Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு saree unboxing தான் வந்து பார்க்க போகிறோம். ரீசெண்டாக வந்துட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரில் வந்து நான் saree வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், சில்க் saree. அதை வந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து இந்த saree எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த saree பார்த்தீங்கன்னா நான் ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இது எதுவும் ஸ்பான்சர் வீடியோலாம் இல்லை, என்னோட ஓன் மணி போட்டு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். என்னோட வெட்டிங் ஆனிவர்சரி வரப்போகுது, அதுக்காக வந்துட்டு நான் இந்த saree வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த சாரியோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6000 சம்திங் நினைக்கிறேன். ஆனால் வந்து 1 டே ஆஃபரில் வந்துட்டு நான் இந்த saree வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த அக்கௌண்ட் பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸாக வந்து இவங்கள ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். 1 டே ஆஃபராக வந்துட்டு இந்த saree வந்து 2800க்கு வந்து அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்துட்டு இந்த சாரியை வந்து உடனே மெசேஜ் பண்ணி பிளாக் பண்ணிட்டேன். இந்த saree பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் இப்போ வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி ஒரு 3 டேஸ்லேயே வந்து வீட்டுக்கு saree வந்து வந்துடுச்சு. இவங்க பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் சில்க் saree அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்கக்கிட்ட வந்து ஒரிஜினல் பியூர் சில்க் saree, அதுக்கப்புறம் வந்துட்டு சில்வர் பார்டர் saree இதெல்லாமே வந்து இவங்க வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களோட பேஜ் வந்து நான் கீழே லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு இவங்கக்கிட்ட sarees எல்லாமே. இதுதான் வந்துட்டு என்னோடய ஃபஸ்ட் ஆர்டருங்க. இவங்கக்கிட்ட நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்துட்டு இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். என்னோடய வளைகாப்புக்கு பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட வந்து saree வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய பார்த்துட்ருந்தேன். ஆனால் வந்து அந்த டைம் சரியாக வந்து என்னால் இவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி பேச முடியல. ஏன்னா வந்து நானே வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். அதனால் என் ஹஸ்பண்ட் வந்து இங்கேயே சென்னையிலே வந்து எனக்கு saree வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த saree பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மிக்ஸ்டு சில்க் saree தான். ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்களோட ஐடி அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் எல்லாமே நான் ஸ்க்ரீன்லேயும் போடுறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சின்னா இவங்கக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா வைட் ரேஞ்ச் ஆஃப் sarees வந்து இருக்குது. நீங்கள் எந்த saree வேணும், உங்களுக்கு என்ன டிசைன் வேணும்னு சொல்லி நீங்கள் கஸ்டமைஸ் கூட பண்ணி வாங்கிக்கலாம். இவங்கக்கிட்ட அது மாதிரி வந்து ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு இவங்கக்கிட்ட இருக்க sarees எல்லாமே. நீங்கள் ஜஸ்ட் வந்து இன்ஸ்டாகிராமில் இவங்களோட ஸ்டோரை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். sarees எல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. என்னோட saree பார்த்திங்கன்னா பிங்க் கலர் பார்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு கோல்டன் கலரில் வந்து ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த saree. அதனால் உடனே வந்து நான் இது வந்து ஃபோன் பண்ணி பிளாக் பண்ணிட்டேன். வாட்ஸ்அப்லேயே வந்து நீங்கள் அவங்க கூட வந்து பேசி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து முந்தானி வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளைனாக வந்து நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் அதுதான் வந்துட்டு ப்ளவுஸு. நான் வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணல, ஏன்னா வந்து மடிப்பு கலைஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மடித்து உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னோட இந்த வருஷம் ஆனிவர்சரிக்கு இந்த saree தான் வந்து நான் போட போகிறேன். கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நம்ம ஆரி ஒர்க் பண்ணி ப்ளவுஸ் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய சாரியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து லோட்டஸ் டிசைனும், அதுக்கப்புறம் மயிலாக அன்னம் போல் அன்னம் வந்து போட்டிருக்கு. இப்போ வந்துட்டு இந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரோட பேஜ் தான் வந்து பார்க்க போகிறோம். இவங்களோட பேஜோட பேர் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் பியூர் சில்க் sarees அப்படின்னு தான் வந்து இவங்களோட பேஜ் இருக்குது. இவங்களுக்கு வந்துட்டு வெப்சைட்டும் இருக்குது, அந்த லிங்க்கும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்களோட பேஜ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. நான் பர்ச்சேஸ் பண்ண saree பார்த்திங்கன்னா இந்த saree தான். இந்த saree பார்த்திங்கன்னா இப்போ திருப்பியும் வந்துட்டு ஆஃபரில் வந்து போட்டிருக்காங்க. அவங்க ரீல்ஸில் 2750 ருபீஸ்க்கு வந்து ஆஃபரில் ரீல்ஸ் போட்டிருக்காங்க. அதையும் முடிஞ்சால் வந்துட்டு நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து எடிட் பண்ணி போடுறேன். இந்த saree தான் நான் வாங்கியிருக்க saree. இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா சில்க் மார்க் சர்டிஃபிகேட்டோடு இவங்க வந்து saree வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்கக்கிட்ட வந்துட்டு பியோர் சில்க் saree, அதுக்கப்புறம் வந்துட்டு கோல்டன் ஜரி, அதுக்கப்புறம் சில்வர் ஜரி எல்லாமே வந்து இவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க.
இவங்களோட பேஜ் வந்துட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இவங்கக்கிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி நம்மளும் ஒரு சாரீ வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்ருந்தேன். என்னால் வந்துட்டு என்னோடய வளைகாப்பு டைமில் வந்துட்டு இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ண முடியல. சரி இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் பார்த்துட்ருக்கும் போது இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. டெய்லியுமே பார்த்திங்கன்னா ஒரு ரீல்ஸ் வந்து அவங்க போட்டுட்ருப்பாங்க. ஆஃபரில் ஏதாவது ஒரு சாரீ வந்து போடுவாங்க. அதில் வந்துட்டு நிறைய சாரீ நான் பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி ஓகே இதை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சாரீ வந்து நான் வாங்கியிருக்கேன். இவங்க பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால இவங்க வந்து கஸ்டமைஸ்டும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம வந்து எந்த டிசைன் வந்து கேட்குறோமோ அது மாதிரி வந்து கஸ்டமைஸும் வந்து பண்ணி வாங்கிக்கலாம் இவங்கக்கிட்ட. இவங்களோட பேஜில் வந்துட்டு நிறைய சாரீஸ் இருக்குது. அது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாரீ கூட வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நான் பார்த்த அன்னைக்கு வந்துட்டு இதுவும் வந்து ஆஃபரில் இருந்தது. ஆனால் எனக்கு என்னோடய சாரீ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் வந்துட்டு நான் அது பர்ச்சேஸ் பண்ணேன். இவங்கக்கிட்ட வந்துட்டு எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது, எல்லா டிசைன்ஸ்லேயுமே வந்து இருக்குது. ரொம்ப யூனிக்காக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே நியூ டிசைன்ஸாக இருக்குது. ரொம்ப வந்து ட்ரெடிஷ்னலான சாரீஸ்லாம் கூட இவங்கக்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்து வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் மாடர்ன் கலெக்ஷனாக இருந்தது. இதை உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காமிச்சிருக்கேன். இவங்களோட பேஜ்லேயே வந்துட்டு நிறைய சாரீஸ் வந்து டிஸ்பிளேயில் இருக்குது. நீங்கள் அதிலே வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்துட்டு ரீசெண்டாக இப்போ வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அதோட ப்ரைஸ் வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ணிக்கோங்க. அவங்களோட பேஜை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் அதிலே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது இந்த சாரீ நான் ரொம்ப நாள் முன்னாடியே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய சாரீஸ் இருக்குது பாருங்கள். எல்லா கலர்ஸ்லேயுமே வந்து சாரீஸ் இருக்குது இவங்கக்கிட்ட. புதுசாக வந்து அவங்க வந்து புடவை வந்து வீவிங் பண்ணி சேல் பண்ணுறாங்க. இதுவும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இவங்க வந்துட்டு 1 வீக் 10 டேஸ்லேயே வந்துட்டு நமக்கு ஒரு புது சாரியே வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த எல்லோ கலர் சாரீ பாருங்கள். ரொம்ப சூப்பர்பாக இருக்குல்ல இந்த சாரீ. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் உங்களுக்கும் காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் அவங்கக்கிட்ட சாரீஸ் இருக்குது. அடுத்ததான் வந்துட்டு இந்த ராமர் ப்ளூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு வந்துட்டு ராமர் ப்ளூனால் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்துட்டு ரெட் கலர் பார்டரில் ரொம்பவே அழகாக இருக்குது இந்த சாரீ. இவங்கக்கிட்ட நல்ல பெரிய பெரிய பார்டர் வச்ச மாதிரி கூட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அது மாதிரியும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் வந்து இருக்குது. நீங்கள் அவங்க பேஜில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் இருக்கும். என்னோடய வளைகாப்புக்கு நான் ஒரு சாரீ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரீ வந்து அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து அப்போ 25,000 வந்து போட்டிருந்தாங்க. என்னால் வந்து சரியாக அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி இந்த சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியல. ஏன்னா நான் ரொம்ப சிக்காக இருந்தேன். அதனால என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இதே மாதிரி சாரீ நான் காமிச்சதுனால சிமிலராக வந்துட்டு எனக்கு இங்கே சென்னையிலே வந்து எனக்கு சாரீ வாங்கிட்டு வந்துட்டாங்க. பச்சை பாஸில் வந்து என்னோடய வளைகாப்பு சாரீ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது முடிஞ்சால் நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆல்ரெடி ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க. என்னோடய பட்டு சாரீ கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கேன். அந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து காமிக்கிறேன். இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லாஸ்ட் இயர் வந்து ரொம்ப ட்ரெண்டில் இருந்தது. இந்த சாரீ வந்து என்னோட ரொம்ப பிடிச்சமான சாரீ அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சாரீ. இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணவங்க ஃபோட்டோஸ் வந்து சென்ட் பண்ணால் அதையும் வந்து அவங்க பேஜில் வந்து அவங்க அப்லோட் பண்ணுறாங்க. இது மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வாங்கி நிறைய பேர் வந்து அவங்கக்கிட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க பேஜில் வந்து அவங்க போடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் ஆன்லைனில் அப்படின்னா நிறைய டவுட் இருக்கும் நமக்கு. இவங்கக்கிட்ட வந்து நம்ம பயப்படாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா இவங்கக்கிட்ட ரொம்ப நாளாக வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இவங்களோட பேஜை. அதனால தான் வந்துட்டு உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இவங்களோட வெப்சைட் கூட இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதில் கூட நீங்கள் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து அவங்க லிங்க் வந்து அதிலே கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இல்லை. நீங்கள் வந்து என்னை கேட்டால் இன்ஸ்டாகிராம்லேயே வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி அவங்க போடுற
ரீல்ஸில் வர சாரீஸை பார்த்து நீங்கள் பிளாக் பண்ணி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்கக்கிட்ட வந்து வெப்சைட்டில் அந்தளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸே இல்லை, எல்லாம் ஓல்டு மாடல் கலெக்ஷன்ஸ் தான் வந்து இருக்குது. அதனால் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணி அதிலே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஆஃபரில் சாரீ வாங்கணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வேணால் இவங்களோட வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்கக்கிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஹேண்ட்லூம் சாரீஸ் வந்து அதிகமாக பண்ணிகிட்ருக்காங்க. அதனால வந்துட்டு இவங்கக்கிட்ட நீங்கள் ஹேண்ட்லூம் பட்டு சாரீஸ் வாங்கணும் அப்படின்னு வந்து விருப்பப்படுறவங்க இவங்கக்கிட்ட வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தீபாவளி வரப்போது நிறைய பேர் வந்து சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினைப்பீங்க. சில பேருக்கு வந்து ஷாப்புக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சாரீ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.